Hi friends, welcome back to another video. இந்த வீடியோவில் என்னோட லாங்கஸ்ட் 3D print தான். ஸோ இதில் எடுக்கலான் இருக்கேன். உங்களுக்கு முன்னாடி நான் CR10S Pro நான் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு வீடியோ நான் உங்களுக்கு முன்னாடியே தெரியும் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தேன். அது சப்போஸ் அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மேலே அந்த ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நான் என்னோட இது டெம்பரரி அந்த மவுண்டில் அசம்பிள் பண்ணியிருக்கேன். பட் ஏன்னா இது வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸ் பிரிண்டர்னால உங்களுக்கு சும்மா டெம்பரரியாக வச்சுருக்கேன். ஸோ இது வந்து என்னோட ஃபஸ்ட்டு 3D பிரிண்டர் அதாவது 3 வந்து 3D பிரிண்ட் ஆல்ரெடி மாடல் வந்து நிறைய வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை எடுத்து 3D பிரிண்ட் பண்ண போகிறேன். பட் என்ன இதில் ஒரே திங்னா 3 நாள் டைம் எடுக்கும். ஸோ அந்த 3 நாள் பொறுமையாக இருக்கணும். ஸோ இப்போ மிஷின் ஆன் பண்ணுவோம் வாங்க. ஓகே, ஸோ மிஷினை நம்ம ஆன் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நான் வந்து இது முன்னாடி வந்து அலுமினியம் பெட் இருந்தது. பட் நான் வந்து இதை வந்து கிளாஸ் பெட்டை நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்ன ரீசன்னா உங்களுக்கு வந்து கிளாஸ் பெட்டாக இருந்தால் வந்து உங்களுக்கு லெவல் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அலுமினியம் பெட்டில் வந்து ஹீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு பெண்ட் அந்த மாதிரி வரலாம், இல்லாட்டி எக்ஸ்பேண்ட் ஆகும்போது எதுவும் கொஞ்சம் ஒரு ப்ரொட்ரூஷன் அந்த மாதிரி வரும். ஸோ அதனால் கிளாஸ் பெட் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இங்கே லோக்கலில் தான் கிளாஸ் பெட் வாங்கினேன். ஸோ நான் என்னென்னா ஜஸ்ட் அந்த அலுமினியம் சைஸை காமிச்சு அவங்ககிட்ட கிளாஸ் கட் பண்ணி போகிற சொல்லி ஒரு ஹார்ட்லி ஒரு 50 rupees தான் வந்தது. ஸோ இப்போ பிரிண்டர் ஆன் ஆகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து ஜெட்டை வந்து நான் கொஞ்சம் மேலே இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன்னா ஓகே. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பெட்டு வந்து என்ன அலுமினியம் வந்து பெட்டில் வந்து அவ்வளோ ஆயிலி க்ரீஸியாக இருக்காது. இந்த பெட்டில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கொஞ்சம் ஸ்மட்ஜஸ் அந்த மாதிரி வரும். அதனால் பிரிண்ட் வந்து உங்களுக்கு சில நேரத்தில் வந்து உங்களுக்கு அதில் ப்ராப்பராக வந்து உட்காராது. அது மீன்ஸ் வந்து உங்களுக்கு அந்த கரெக்டாக வந்து கிளாஸில் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து அட்டாச் ஆகுது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து ரைஸ் பண்ணிக்கிறேன்னா ஸோ ஃபஸ்ட்டு ஐசோப்ரோபைல் ஆல்கஹால் இது வந்து நார்மல் நம்ம மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கிற ஸ்ப்ரெட் தான். அதுவும் இந்த மைக்ரோஃபைபர் கிளாத்தும் ரொம்ப முக்கியம். மைக்ரோஃபைபர் கிளாத் நீங்கள் அமேசானில் ஈஸியாக வாங்கிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜஸ்ட் நான் வைப் பண்ணிக்கிறேன்னா நார்மலாக வைப் பண்ணிக்கோங்க. வைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணால் வந்து பெட்டர். சப்போஸ் ஏன்னா உங்களுக்கு இன்கேஸ் வந்து உங்களோட ஏதாச்சும் மதர் போர்டு அந்த மாதிரி அதாவது எண்டர் 3லலாம் உங்களுக்கு மதர் போர்டு சில நேரத்தில் எக்ஸ்போஸாக இருக்கும். இங்கே ஃபேன் இருக்கிறனால. ஸோ இதில் மதர் போர்டு எக்ஸ்போஸாக இல்லை, அதனால ஒரு தைரியமாக நான் அடிக்கிறேன். பட் இன்கேஸ் அந்த மாதிரி டேரெக்டாக மிஷின் ஆன் பண்ணும்போது இது பண்ணாதீங்க. ஓகே, ஸோ ஜஸ்ட்டு இது பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு நார்மல் வைப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. தென் வந்து நான் வந்து ஆல்ரெடி ஒரு ஃபிலமெண்ட் ஆரஞ்சு கலர் ஃபிலமெண்ட் யூஸ் பண்ணியிருந்தேன். நான் அதை ரிமூவ் பண்ணணும். ஸோ அதனால் வந்து நான் ப்ரீஹீட் பண்ணுறேன்னா ஓகே. ஸோ இதுக்கு வந்து நான் ஒயிட் ஃபிலமெண்ட் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ ஒயிட் ஃபிலமெண்ட் கிட்டத்தட்ட 1000 rupees நான் வாங்கியிருந்தேன்னா இது இன்னும் யூஸ் பண்ணலை. நான் ஒரு சின்ன இது ட்ரையலுக்காக தான் ஓப்பன் பண்ணேன், பட் இன்னும் யூஸ் பண்ணல. ஒன்ஸ் இது வந்து நாசில் வந்து 195 ரீச் ஆனோன்னு நான் இந்த இதை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் ஒயிட் இன்சர்ட் பண்ணிடுறேன். ஆல்ரெடி ஒரு கோல்டன் ஃபிலமெண்ட் யூஸ் பண்ணியிருந்தேன், பட் இப்போ தேவையில்லை. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லெவலிங் நம்ம பார்த்துப்போம், ஏன்னா கரெக்டாக இருக்காதான்னு பார்த்துப்போம். இது வந்து நீங்கள் பிரிண்டரோட கூடவே கொடுப்பாங்க. இது 20 mm காஜ் இது. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ஈஸியாக ஒரு மெட்டல் டூல் தான். நீங்கள் இதுவும் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அமேசானில் கிடைக்கும், பட் இருந்தாலும் மிஷினோடே வரும். ஸோ அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு நான் மேனுவலாக ஒரு கேலிப்ரேட் பண்ணிக்கிறேன்னா ஸோ நான் லெவலிங் கொடுத்துருக்கேன், ஹோம் கொடுத்துருக்கேன். ஹோம்னா என்ன பண்ணணும்னா இது எக்ஸ் ஆக்சிஸ் ஒய்எஸ் போயிட்டு ஒரு சென்டர் பாயிண்டில் வந்து இங்கே ஆல்ரெடி சென்சார் இருக்கிறதுனால இந்த மாதிரி பண்ணோம். இங்கே சென்சார் கீழே இருக்கும். ஸோ அது வந்து ஒன்ஸ் மெட்டல் சர்ஃபேஸை டச் பண்ணும் போது அது மெட்டல் சென்ஸ் பண்ணிவிட்டு அதோட கரெக்டாக அந்த ஒரு பாயிண்டில் ஸ்டாப் ஆகிடும். ஸோ இப்போது அது சென்ஸ் பண்ணிகிட்ருக்கு. இதை வந்து நீங்கள் அந்த நாசலுக்கும் பெட்டுக்கும் உள்ள கேப் வந்து கரெக்டாக இதில் லைட்டாக ஸ்க்ராட்ச் ஆகிற மாதிரி இருந்தாலே போதும். ஜஸ்ட்டு நான் வெரிஃபை பண்ணிக்கிறேன்னா மைல்டாக நான் கொஞ்சம் ட்ராப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஸோ இல்லை கரெக்டாகவே இருக்குது. ஸோ நான் லெவல் பண்ண தேவையில்லை. நான் நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஜஸ்ட்டு இசரை நான் ரைஸ் பண்ணிட்டு ஃபிலமெண்ட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணிடுறேன் நான். இப்போது நீங்கள் ஃபிலமெண்ட் சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த எக்ஸ்ட்ரூடர் ஹீட் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிடலாம். பட் இது ஜஸ்ட் ஒரு மாடிஃபிகேஷன் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாடிஃபிகேஷன் பற்றி நான் உங்களுக்கு லேட்டாக சொல்கிறேன். இங்கே ரெட்டு ஒன்று இருக்குது. ஸோ இதான் வந்து பழைய ஃபிலமெண்ட் நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். பட் ஸோ இதான் வந்து நீங்கள் இது யூஸ் பண்ண தேவையில்லை, ரிமூவ் பண்ணிங்கன்னா. இப்போ வந்து நான் ஒயிட் PLA நான் அட்டாச் பண்ணுறேன்னா பட் இந்த டிப் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இல்லை. ஸோ அதனால் ஒரு ஆங்கிளில் கட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக உள்ளே இன்சர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 60 டிகிரி அந்த மாதிரி ஆங்கிளில் கட் பண்ணியிருக்கேன்னா. ஸோ இது ஃபிலமெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு இந்த லீவரில் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஃபிலமெண்ட் சென்சரில் போயிட்டு உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் இது வரும். நீங்கள் அந்த டிப்பு முடிஞ்சோடனே கொஞ்சம் லைட்டாக புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி பழையசாக இருக்க ஃபிலமெண்ட்டும் கொஞ்சம் வந்து வெளியில் வரும். இல்லாட்டி வந்து உங்களுக்கு கலர் வந்து ஒரு ஷிஃப்ட் இருக்கும். ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கனாலே தெரியும். ஃபஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோல்ட் ஒயிட் இருக்கும். ஸோ இப்போ ஃபிலமெண்ட்டை நான் எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டேன்னா தென் வந்து நீங்கள் திருப்பியும் நம்ம ஒரு வாட்டி கூல் டவுன் பண்ணிவிட்டு லெவல் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன்னா. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் PLA ஹீட் பண்ணும் போது செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த நாசிலேருந்து அந்த ஃபிலமெண்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக ஊஸ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு கரெக்டாக அந்த லெவல் கரெக்டாக பார்க்க முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் லைட்டாக கூல் டவுன் பண்ணிப்போம். ஸோ லெவல் டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து மேக் ஷூர் அந்த நாசிலில் வந்து எதுவும் உங்களுக்கு ஃபிலமெண்ட் இல்லாத மாதிரி. சப்போஸ் ஏன்னா கொஞ்சம் சின்னவுண்டாக இருந்தாலும் உங்களால் கரெக்டாக கேலிப்ரேட் பண்ண முடியாது. ஸோ மோஸ்ட்லி நாசிலில் நான் கிளியர் பண்ணிட்டேன்னா திருப்பி நான் ஹோம் போகிறேன்னா ஜஸ்ட்டு மேக் ஷூர் நீங்கள் வந்து ஏன்னா லாங் டேர்ம், அதாவது லாங் டைம் பிரிண்ட் பண்ணும்போது நீங்கள் மேக் ஷூர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் சரியாக இல்லைன்னா திருப்பி நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து பண்ண மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஃபிலமெண்ட் வேஸ்ட் ஆகும். ஸோ அந்த இதுக்காக தான். கொஞ்சம் லைட்டாக கேப் இருக்குது. ஸோ இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது. நான் இதோ இசட் ஹோம் நான் செட் பண்ணிடுறேன். ஸோ செட் பண்ணிட்டேன். தென் வந்து நீங்கள் வந்து 2 சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் ஆட்டோ லெவல் பெட்டிங் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வந்து மேனுவலாக பண்ணலாம். சாரி, இந்த கேஸில் வந்து நான் ஆட்டோ தான் பண்ண போகிறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் மேனுவலாக பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ நான் மேனுவலாக வந்து நான் கேலிப்ரேட் பண்ணுறேன்.
இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 25 பாயிண்ட்ஸ் வந்து இந்த பெட்டில் வந்து அதுவே மேட்ரிக்ஸ் மாதிரி எடுத்துக்கும். ஸோ அது எல்லாமே ஒன்று ஒன்று அது இண்டிவிஜுவலாக கீழே வந்து டிப் பண்ணிட்டு, ஸோ இந்த மீட்டர் அந்த சென்சார் வந்து உங்களுக்கு மெட்டல் வந்து உங்களுக்கு சென்சிட்டிவ் இருக்கிறனால சப்போஸ் ஒன்ஸ் நியர்பை வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிட்டு உங்களுக்கு வந்து அந்த லெவல் ஆட்டோமேட்டிக்காக கரெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து ஆட்டோ லெவல் பெட்டிங் போயிட்டுருக்கு. இது வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கும். இப்போ வந்து இந்த இது ஃபுல்லாகவே முடிஞ்சிச்சு, உங்களுக்கு பெட்டிங் லெவல் பெட்டிங் முடிஞ்சிச்சு. ஸோ இப்போ ஹோப்ஸோ எல்லாமே ஃப்ளாட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்னென்னா வந்து நம்ம டேரெக்டாக வந்து ப்ரிண்ட் பண்ண கொடுக்க போகிறோம். ஸோ ப்ரிண்ட் கொடுக்குறேன்னா ஸோ இந்த 3 வந்து பேசிக்காக வந்து 3 இது நான் கிட்டத்தட்ட 3 days பிரிண்ட் ஆகுனால கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ பிரிண்ட் கொடுத்துட்டேன்னா ஸோ இனிஷியலாக என்ன ஆகும்னா இந்த பெட் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். 60 டிகிரி வரைக்கும் இருக்கும். நாசல் வந்து உங்களுக்கு 200 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ஹீட் ஆகும். ஸோ இது டிபெண்ட் அப்பான் நாசல் வந்து நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஹீட் வேணும்னா 210, அதாவது பிஎல்ஏ வந்து 195லேருந்து 210 வரைக்கும் நீங்கள் வந்து ஹீட் பண்ணலாம், குறைச்சிக்கலாம், டிபெண்ட் அப்பான். ஸோ இந்த பெட் வந்து 60 டிகிரி செல்சியஸில் வந்து ஹீட்டாக இருக்கும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பிஎல்ஏ ஃபிலமெண்ட் வந்து அந்த பெட்டில் ஸ்டிக் ஆகும். அதே மாதிரி ஹோல்டும் உங்களுக்கு பண்ணிக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து அந்த 60 டிகிரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து நான் பெட் ஹீட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஃபியூ டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வந்து பவர் ஃப்ளக்சுவேஷன் நீங்கள் மெயினாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். பவர் ஃப்ளக்சுவேஷன் பவர் கட் இருந்ததுனாலே வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் பண்ணுற ஆப்ஷன் மாதிரி பிரிண்டர்ஸ் இருக்கான்னு உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ரிசீவ் கேப்பபிலிட்டி அந்த பிரிண்டரில் இருக்குது. பட் ஸ்டில் வந்து நீங்கள் வந்து அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. சில நேரத்தில் வந்து ரிசீவ் நீங்கள் பண்ணாலும் ரிசீவ் ஆகாது. ஏன்னா பாதி வரைக்கும் நீங்கள் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 2 நாள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் கேட்டுக்கோங்க. ஏன்னா லாங் மீன்ஸ் சாட்டர்டேலாம் உங்களுக்கு லாங் டைம் பவர் கட் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு திங் என்னென்னா, உங்களுக்கு வந்து மெயின் வந்து ஃபிலமெண்ட் வந்து நீங்கள் எவ்வளோ, அதாவது உங்களோட ஸ்லைசர்லேயே உங்களுக்கு வந்து, அதாவது உங்களோட 3D ஸ்லைசர்லேயே உங்களுக்கு வந்து எவ்வளோ ஃபிலமெண்ட் வந்து எவ்வளோ கிராம்ஸு வந்து ஒரு இந்த பிரிண்டிங் தேவைன்னு உங்களுக்கு அதுலேயே உங்களுக்கு காமிக்கும். ஸோ இதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 160 கிராம்ஸ் தேவைப்பட்டது. ஸோ ஃபிலமெண்ட் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க, வெயிட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபிலமெண்ட்டில் 160 கிராம்ஸ் இருக்கா இல்லாட்டி கம்மியாக இருக்கான்னு அதுவும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்கேஸ் கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஃபிலமெண்ட் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் வேறு ஃபிலமெண்ட் ரெடியாக வச்சுக்கோங்க. ஒரு வந்து புது ஃபிலமெண்ட் மாற்றி இது பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெட் வந்து 50 டிகிரி செல்சியஸ் வந்து ஹீட் ஆகிடுச்சு. நாசல் வந்து கிட்டத்தட்ட வந்து 165 டிகிரிக்கு வந்துருச்சு. இது வந்து மேபி டிபெண்ட் அப்பான பிரிண்டர். எண்டரில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும் ஹீட். எண்டர் 3ல் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் கொஞ்சம் ஹீட் ஆகிறதுக்கு. ஏன்னா வந்து அதோட எஸ்எம்பிஎஸ், அதாவது எஸ்எம்பிஎஸ்லேருந்து பவர் அவ்வளோவா சப்ளை இருக்காது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஹீட் ஆகுது. ஸோ கிட்டத்தட்ட இப்போயே வந்து 195 டிகிரி கிட்ட வந்துருச்சு. ஹார்ட்லி ஒரு ஃபியூ டிகிரிஸாக பாக்கி இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் ஒரு பிரிண்ட் பண்ணும்போது நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு லேயர் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட் லேயர் ப்ராப்பராக ஸ்டிக் ஆகலைன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு சப்போஸ் சில நேரத்தில் கொஞ்சம் ஃபஸ்ட் லேயர் பண்ணும்போது உங்களுக்கு ஃபிலமெண்ட் எக்ஸ்ட்ரூட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸஸாக இருந்ததுன்னா நீங்கள் மேனுவலாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது எப்படின்னா, இது வந்து பிரிண்ட் பண்ணும் போதும் ஒரு வாட்டி திருப்பியும் பெட் வந்து இது மெஷர் பண்ணோம். நீங்கள் ஆட்டோ பெட்டிங் லெவல் வச்சுருந்தீங்கனாலே இந்த மாதிரி உங்களுக்கு இது இருக்கும். ஸோ அதனால் ஒரு திருப்பியும் ஒரு கேலிப்ரேட் ஆகுது இது. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண இருக்கும். ஸோ இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் திருப்பியும் உங்களுக்கு வந்து க்யூராவில் வந்து எப்படின்னா ஒரு செட்டிங்ஸ் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு எப்படின்னா சைடில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரூட் பண்ணிட்டு போவோம். அப்போ தான் உங்களுக்கு சில நேரத்தில் எக்ஸஸ் ஃபிலமெண்ட் இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரூட் ஆகிறதுக்காக. அதை மேக்ஸிமம் நான் ரிமூவ் பண்ணிடுவேன். சில சமயத்தில் அது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், அதனால் அதை நான் ரிமூவ் பண்ணிடுவேன் மேக்ஸிமம்னா. ஓகே, ஸோ எல்லாமே ஸ்மூத்தாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் லேயரும் கரெக்டாக இருக்குது.
பட் ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஃபிலமெண்ட் அதில் ஸ்டக் ஆகிருக்கு. அதை எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். அட் லாஸ்ட் வந்துருச்சு, அதை எடுத்துட்டேன். பட் எனக்கு ஃபஸ்ட் லேயர் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கிற மாதிரி தெரியல. ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இது இது எப்படி நார்மலாக எப்படி போகிற மாதிரியே போகட்டும். நான் உங்களுக்கு இது முடிஞ்சோன்னு ஒரு எப்படி இருக்குது அந்த மூணு எப்படி இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது நீங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். என்ன ஃபஸ்ட்டு 3D பிரிண்ட் எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகணும் ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். இன்கேஸ் எதுவும் உங்களுக்கு டவுட் அந்த மாதிரி இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் ஜஸ்ட் ரிப்ளை பண்ணேன். தேங்க்யூ, பாய்.